ஏமா நீங்களா இன்னும் நீங்க போகல? இந்த ஊர்ல எல்லாரும் செத்துட்டு இருக்காங்க கால்ரா நோய். நான் கூட நோய்க்கு பயப்பட்டா என்ன ஆகுது? இந்த ஊர்ல நான் பிரசாதம் சாப்பிடல. இந்த பேப்பல சாரனால இந்த ஊருக்கு நல்லது செய்யணும்னு உன் வீட்டுக்கு வந்தேன். இந்த நடுராத்திரில வேப்பில இருக்கிறியே, எதுக்கு? எதுக்காகமா? அதில்லடி, நடுஜாமம் தாண்டுனா பேய் கூட்டம் இந்த ஊர் எல்லையை தாண்டி வந்து எல்லா ஜனங்களையும் தின்னு தீர்த்துடுண்டி. நாம மனுஷங்க, நாம என்ன செய்ய முடியும் சொல்லு? காப்பாத்தணும்னா அந்த அம்மன் தான் காப்பாத்தணும்.